ஓகே. ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, ஆன்மாவோடும் இருப்பாராக. மன்றாடுவோமாக. இறைவா, உம் மக்கள் தங்களுடைய பங்கின் பாதுகாவலரும் ஆண்டவருமாகிய தேற்றும் திரு இருதய ஆண்டவரின் திருநாளை கொண்டாடுவதற்காக தயார் செய்திருக்கும் இந்த கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியிருந்தோம். இக்கொடி உயிரை ஏற்றப்படுவது போல இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனமாக. இந்நவநாள்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் திருமகன் இயேசுவின் திரு இதயத்தை நினைவு கூர்ந்து அவரது முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக. தாங்களும் மகிழ்ச்சியாயிருந்து பிறரையும் மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய அருளை தர வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவியாக உம்மை மன்றாடுகின்றோம். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பேறு பெற்றவள் நீரே. உடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் பேறு பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.